இப்போ உரைநடை, சிறகின் ஓசை. இதில் வந்து உரிய விடையும் வினாவிடை மட்டும்தான். சிறகின் ஓசையில் பாருங்கள், தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள், இதை பிரிக்கும்போது வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும், தரை இறங்கும். எல்லாமே பிரித்து சேர்த்து எழுதுக மாதிரி தான் இருக்கும். தட்பவெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும், தரை இறங்கும். வழி கூட்டல் தடம், வழி கூட்டல் தடம், வழித்தடம். வழி கூட்டல் தடம், வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. உங்களுக்கு உரிய விடை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து கோடிட்ட இடமெல்லாம் தேவையில்லை. குருவினா பறவைகள் எக்காரணங்களுக்காக இடம் பெயர்கின்றன. அதுக்கான ஆன்சர் உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். இந்த இது வரைக்கும் எழுதுனா போதும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்டார் போடுங்க. உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். இது வரைக்குமே போதும். ஸ்டார் போட்டு 4 பாயிண்ட்ஸ் எழுதுங்க போதும். அதுக்கடுத்து செகண்ட் கொஷின், வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் யாவை? வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் யாவை? பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள்: தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். உடலில் கற்றையாக முடி வளர்தல். இந்த 3 பாயிண்ட்ஸ் தான். தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். அவ்வளோதான். இதையும் எழுதி பாருங்கள். இந்த லெசனும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.